Hi guys, welcome back to Beauridips Tamil. So officially Diwali pathina mudinjathu, Diwali celebration la nalla sirappa panni mudichachu. I hope neengalum unga family kuda Diwali nalla jolly ah celebrate pannirupinga appdi nambren. Ipo innikku video la enna paaka porom appdina Diwali ki enoda skin na vandha na eppadi prep panna. I mean Diwali ki modha naal night oru kutti clean up mari vandha panna. So festival time la enoda skin paaka vandha dull ah illama nalla palichinu glowing ah vandirundhuchu. So indha festival special face clean up na eppadi panna nu therinjikkorana. वीडियो को फेस्टिवल टाइम अब ट्रेडिशनल अब वाव स्किन साइंसोड़ उप्तन रेंज सब प्राक्ट्स वो यूस पड़पे वावो उप्तन फेस वाश उप्तन फेस अंड बॉडी स्क्रब उप्तन फेस अंड बॉडी पैक ओल्डन डेस कल्याण आगपर क्वींस पाती अलग मेन्टीन पड़े उप्तन अब वो यूस पड़वा सो अं उप्तन यूस पड़क कड़लमा मंजल कुंमपू एक्सट्राक्ट आलमंड पउडर इत वाव स्किन साइंसोड़ उप्तन रेंज प्राक्ट्स वो यूस पड़ा अंड वाव वो और इंडियन ब्रांड इत प्राक्ट पाती पारबन सलफेट सिलिकन मारियान हार्मफुल केमिकल्सा अद मटूम आर्टिफिशियल कलर्सू वह सेकमाटा अंड एल स्किन टेपमें यूस पड़ा फर्स्ट स्किन क्लें पड़े वाव स्किन साइंसोड़ उप्तन फोमिंग फेस वाश वो यूस पड़पे फेस वाश्ल पाती रोड़ विषय वो मेरी और सिलिकन ब्रश् वो इत वो पंपनी अब फेस वाश् वो ब्रश् वा फोम टेक्चर वो वे वो इतनी डेरेक्टा फेसल अप्ले पड़ी सर्कुलर मोशन उंग फेस वो वाश् पड़नों इत फेस वाश् पाती नेचुरल इंग्रीडियंट्स वह पड़ा अंड फेस वाश् वो फोम टेक्चर उ स्किन वो रोमे मैलडा अं ना स्किन एफक्टिव वह क्लेंस पड़ो स्किन एक्ससिवान आयिल अल्क अंड मेकअप ना क्लीन रिमूव पड़ी को फेस वाश् पाती बोत् मेन अंड विमें रेमे वो यूस पड़ना इत वे फेस वाश् पड़को इन स्किन वो ना क्लीन आल रेफ्रेशा अंड स्किन वो कुछ ब्राइटन पड़ी को अत एक्सफोलियशन ना यूस पड़पुर वाव स्किन साइंसोड उप्तन फेस अंड बॉडी स्क्रब स्क्रबो टेक्स्चर वो रोम क्रीमिया स्किन वो जेंटल स्किन वो डेमेज पड़ा एक्सफोलियेट पड़ो इत उप्तन स्क्रब कड़लमा अंड आलमंड पउडर सेतर इत स्किन मेल डेड स्किन लेयरे वो ना एक्सफोलियेट पड़ी रिमूव पड़ी को अंड एस्पेशली मूक मेल चिन्ेरियल अंत वैट हेड्स ना वो क्लीन रिमूव पड़ी को अंड अद सैंडलवुड आयिल अंड रोज वाटर सेतर इत रेमे नम्बर स्किन நல்ல ஒரு glow வந்து கொடுக்கும் இந்த உப்தன் ஸ்க்ரப் ஃபேஸ்க்கு மட்டும் இல்ல உங்க பாடிக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் இத வச்சு என்னோட ஸ்கின்ன வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட ஃபேஸ வந்து க்ளீனா வந்து நான் வாஷ் பண்ணிக்கிறேன் இப்போ என்னோட ஸ்கின்ல இருக்க அந்த டெட் ஸ்கின்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் போயிடு ஸ்கின்னோட டெக்ஸ்சரே வந்து நல்ல ஸ்மூத்தா இருக்கு அண்ட் ஸ்கின் பாத்தீங்கன்னா இன்னொரு டோன் வந்து பிரைட்டன்ட் ஆகி இருக்கு அடுத்து ஃபேஸ் பேக்க்கு நான் யூஸ் பண்ணப் போறது வாவ் ஸ்கின் சயின்ஸோட உப்தன் ஃபேஸ் அண்ட் பாடி பேக் இந்த ஃபேஸ் பேக்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரஷ் வந்து கொடுத்திருப்பாங்க இத வச்சு இந்த ஃபேஸ் பேக்க என்னோட ஃபுல் ஃபேஸ்லயும் நல்ல ஈவன் லேயரா அப்ளை பண்ணிக்கிறேன் இந்த ஃபேஸ் பேக்க நீங்க பாடிக்கு வந்து யூஸ் பண்ணலாம் இப்போ உங்களுக்கு கழுத்துக்கு பின்னாடில வந்து கொஞ்சம் கழுத்து கருப்பா இருக்கு அப்படினா அந்த இடத்துலயும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி கை கால்லாம் வந்து கொஞ்சம் வெயில்ல போறனால வந்து டான் ஆகி இருக்கு அப்படினா அந்த டான் ரிமூவ் பண்றதுக்கும் இந்த ஃபேஸ் பேக்க வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் ஏனா இந்த ஃபேஸ் பேக்ல பாத்தீங்கன்னா கடலமாவு மஞ்சள் அதுக்கு அப்புறம் குங்குமப்பூ எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க இதெல்லாம் வந்து ஸ்கின் பிரைட்னிங் ப்ராப்பர்ட்டி இருக்கு சோ இது உங்க ஸ்கின்ல இருக்க டான் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்ன வந்து சூப்பரா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் அட் தி சேம் டைம் ஸ்கின்ல இருக்க அந்த போர்ஸ் எல்லாம் நல்லா டீப்பா வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கின்ன ட்ரையும் ஆகாது சில ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்றப்போ ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும் பட் இந்த ஃபேஸ் பேக் பாத்தீங்கன்னா உங்க ஸ்கின்ன வந்து ட்ரை ஆகாமலே ஸ்கின்ன வந்து பிரைட்டன் பண்ணும் இப்போ ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிட்டு இது ஒரு 10 to 15 minutes என்னோட ஸ்கின்ல அப்படியே விட்டுற போறேன் 15 minutes க்கு அப்புறமா இந்த ஃபேஸ் பேக் வந்து என்னோட ஸ்கின்ல வந்து நல்லா ட்ரை ஆயிடும் இப்போ என்னோட ஃபேஸ வந்து வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஸ்கின் பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து பிரைட்டன்ட் ஆகி இருக்கு அடுத்து ஸ்கின்க்கு ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கிறதுக்கு வீட்ல நான் DIY ஷீட் மாஸ்க் பண்ணி யூஸ் பண்ண போறேன் இதுக்கு ஒரு தக்காளியை மிக்சர் ஜார்ல போட்டு நல்லா அரைச்சு வந்து எடுத்துக்க போறேன் இப்போ இந்த டொமேட்டோ பேஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டில போட்டு அந்த ஜூஸ மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போறேன் இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிளியர் டொமேட்டோ ஜூஸ் வந்து கிடைச்சிரும் இப்போ இத தான் நம்ம ஷீட் மாஸ்க் சீரமா வந்து யூஸ் பண்ண போறோம் ஷீட் மாஸ்க் பாத்தீங்கன்னா இந்த மினிசோல இருந்து கம்ப்ரஸ்டு ஷீட் மாஸ்க் தான் வந்து நான் யூஸ் பண்ண போறேன் இத நான் Amazonல வந்து பர்சேஸ் பண்ணேன் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வந்து 150 ரூபீஸ் தான் இப்போ இதில இருந்து ஒரு ஷீட் மாஸ்க் டேப்லெட் வந்து எடுத்துட்டு அதை வந்து இந்த டொமேட்டோ ஜூஸ்ல இந்த மாதிரி போட்டோம் அப்படினா அந்த ஜூஸ் ஃபுல்லா அந்த ஷீட் மாஸ்க் பாத்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி வந்து பெருசாயிடும் இப்போ இந்த ஷீட் மாஸ்க் வந்து என்னோட ஃபேஸ்ல வந்து ஒட்டி வெச்சுக்க போறேன் சோ இந்த தக்காளியோட ஜூஸ் பாத்தீங்கன்னா என்னோட ஸ்கின் குள்ள போய் நல்லா வந்து அப்சர்வ் ஆகும்
டொமேட்டோ ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா நேச்சுரலாகவே வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணும், ஸ்கின்னை வந்து ஆயிலி ஆக்காமல் ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி நரிஷ் பண்ணும். ரெகுலராக அந்த டொமேட்டோ ஷீட் மாஸ்க் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து அங்கங்கே இருக்க டார்க் பேச்சஸ் பிக்மெண்டேஷன்லாம் வந்து சரியாயிடும், அண்ட் நம்ம ஸ்கின்ல இருக்க டேனையும் வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த ஷீட் மாஸ்க்கு என்னோட ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு இதை நான் அப்படியே வந்து விட்டுற போகிறேன். இந்த ஷீட் மாஸ்க் அப்ளை பண்ணுறப்பவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து என்னோடய ஸ்கின்க்கு வந்து கிடச்சிது. அதே மாதிரி ஸ்கின்னும் வந்து நல்லா ரெஃப்ரெஷ்டாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த ஷீட் மாஸ்க் வந்து எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிரைட் ஆகியிருக்கு. நான் இப்போ ஃபேஸ்லாம் வந்து வாஷ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அந்த டொமேட்டோ ஜூஸ் வந்து ஸ்கின்ல வந்து நல்லா அப்சார்ப் ஆகிடுச்சு, பிசு பிசுன்ட்லாம் இல்லை. இப்போ அடுத்து வந்து என்னோடய லிப்ஸை நான் எக்ஸ்போலேட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஹனி, அதுக்கப்புறம் ஒரு பேபி டூத் ப்ரஷ் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஹனியை கொஞ்சமாக எடுத்துட்டு என்னோடய லிப்ஸில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். லிப்ஸில் வந்து ஹனி அப்ளை பண்ணிவிட்டு இந்த பேபி டூத் ப்ரஷ் வச்சு என்னோடய லிப்ஸை வந்து நான் ஜென்டிலாக வந்து இந்த மாதிரி எக்ஸ்போலேட் பண்ணிக்கிறேன். லிப்ஸில் பார்த்திங்கன்னா வந்து அங்கங்கே நம்மளுக்கு டெட் ஸ்கின் செல்ஸ் மாதிரி இருக்கும், அதை நம்ம அப்பப்போ எக்ஸ்போலேட் பண்ணி வந்து ரிமூவ் பண்ணிடணும். இந்த ப்ரஷ்ஷுக்கு வந்து நீங்கள் பல்ல விளக்கிற ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணாதீங்க, லிப்ஸுக்குனே தனியாக ஒரு பேபி டூத் ப்ரஷ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஹனி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எக்ஸ்போலேட் பண்ணுறப்போ நம்ம லிப்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் வந்து பார்த்துக்கும். இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் என்னோடய லிப்ஸை வந்து நான் எக்ஸ்போலேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் பேடை வச்சு க்ளீனாக வந்து தொடச்சிக்கிறேன். இப்போ என்னோடய லிப்ஸில் இருக்க அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் போனதுக்கப்புறம் என்னோடய லிப்ஸோட அந்த நேச்சுரல் பிங்க் கலர் வந்து வெளியே தெரியும். ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக ஒரு லிப் பாம் வச்சு என்னோடய லிப்ஸை வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கிறேன். ஸோ லிப்ஸில் வந்து வெடிப்பெல்லாம் நம்மளுக்கு வராது. அண்ட் இதோட என்னோடய ஃபெஸ்டிவ் டைம் ஃபேஷியல் க்ளீனப்பை வந்து முடிச்சுக்கிறேன். இப்போ என்னோடய ஸ்கின் வந்து நல்லா க்ளீனாகவும் மாய்ஸ்சரைஸ்டாகவும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ தட்ஸ் இட் கைஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் காட்டின ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அயமினா சேனலில் தீபாவளி விலாக்லாம் வந்து போஸ்ட் பண்ணியாச்சு, அந்த விலாக் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன். ஸோ என் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அண்டில் தென் பை.